Hello friend, welcome to New Holland EVM. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படினாக்கா மஹேந்திராவில் 475 சர்பஞ்ச் மாடல் எடுத்து வந்திருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படினாக்கா 11 மாடலு, ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 12. இது இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படினாக்கா தேனி மாவட்டத்தில் வண்டி இருக்குது. கஸ்டமர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3,25,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிச்சு பம்பரு வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புது பேட்ரி போட்டிருக்காங்க. புது பேட்ரி. அதே படத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேக் டயர் ஒரு 60% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80+ இருக்கும். ஐடியா இருக்கிறவங்க கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.